வண்டி எடுத்துகிட்டு மதுரைக்கு போய்கிட்டு இருக்கும்போது என் ஃப்ரெண்டு பசிக்குதுன்னு சொன்னனால சரி தெப்பக்குளம் சைடு போவோம், ஏதாவது டிஃப்ரெண்ட்டான ஸ்நாக்ஸ்லாம் நிறையா இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். என் ஃப்ரெண்டு இல்லை எனக்கு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் வேணும் அப்படின்னு சொன்னாப்புல. சரி ஓகே தெப்பக்குளத்துக்குள்ளேயே வேறு ஏதாவது ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் இருக்கான்னு தேடி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை தெப்பக்குளத்தில் நிப்பாட்டிட்டு ஈவினிங் டைம்னால தெப்பக்குளத்தில் வந்து நல்லா சில் கிளைமேட்டாக இருந்துச்சு, நல்லா நிறைய தண்ணி இருந்துச்சு, பார்க்குறதுக்கு அவ்வளோ ப்ரீஸியாக இருந்துச்சு. சரி உள்ளே நடந்து போவோம் என்னென்ன ஸ்நாக்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு லெஃப்ட்டு ரைட்டு எல்லா பாட்டும் திருப்பிட்டு நடந்து போய்கிட்டே இருந்தோம். ரைட் சைடில் வழக்கம் போல் எல்லா கடையிலையும் வந்து பானிபூரி இருந்துச்சு, அப்புறம் சமோசா இருந்துச்சு, நிறையா வடை ஐட்டம்ஸ் இருந்துச்சு, நிறையா வித்தியாசமான ஸ்நாக்ஸ் இருந்துச்சு. ஆனால் நாங்கள் வந்து தேடி போன ஸ்நாக்ஸ் வந்து கிடைக்கல. நாங்கள் வந்து கொஞ்சம் ஹெல்த்தியான கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஸ்நாக்ஸை தேடி போய்கிட்டு இருந்தோம். அதனால் சரி இன்னும் கொஞ்சம் உள்ளே போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் உள்ளே தள்ளி போய்கிட்டே இருந்தோம். ஆனால் ஒரு கடையில் கூட்டமாக இருந்துச்சு. கூட்டம்லாம் போனதுக்கப்புறம் அது என்ன கடைன்னு பார்த்தா தெப்பக்குளம் ஃபேமஸ் அமிர்தம் புட்டு அண்ட் இடியாப்பம் ஸ்டால் அப்படின்னு போட்டிருந்தாங்க. உண்மையில் நாங்கள் தேடி வந்த கடை எதாவது தான் இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு ஓகே இங்கே என்னென்ன இருக்குன்னு ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அந்த அக்கட்டை என்னென்னக்கா இருக்குது அப்படின்னு கேட்டோம். அவங்க சொன்னாங்க புட்டில் இருக்க எல்லா வெரைட்டியும் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. நெய் புட்டு, கோதுமை புட்டு, கேப்பை புட்டு, அரிசி புட்டு, கேழ்வரகு புட்டு, நவதானிய புட்டு, நல்லெண்ணெய் புட்டு அப்படின்னு ஒவ்வொரு வெரைட்டிஸாக சொன்னாங்க. சரி நாங்கள் அதில் ஒரு புட்டு ஆர்டர் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அதுக்குள்ளே நிறைய பேர் வந்து பார்சல் வாங்கிட்டு இருந்தாங்க. ஓகே எப்படி செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வெரைட்டிஸான புட்டும் மாவுமே தனித்தனியாக வச்சுருக்காங்க. இப்போ இந்த அக்கா உள்ளே வைக்கிறது பார்த்தீங்கன்னா கோதுமை புட்டை வந்து ஃபஸ்ட்டு குழாக்குள்ளே வைக்கிறாங்க. குழாக்குள்ளே வச்சுட்டு அதை ஃபுல்லாக ஸ்டஃப் பண்ணிட்டு அந்த குழாவை அப்படியே எடுத்து அடுப்பில் வச்சிடுறாங்க. இப்போ அடுப்பில் வந்துக்கிட்டு இருக்க ஒரு குழாவை எடுத்து நமக்காக புட்டு எடுக்க போகிறாங்க. அந்த புட்டு எப்படி வருதுன்னு பார்க்கலாம். இப்போ அந்த அக்கா பார்த்தீங்கன்னா நேராக அந்த குழாவை எடுத்துட்டாங்க. அடுத்து இன்னொரு குழாவை வச்சுட்டாங்க. அடுத்து இப்போ எடுத்த குழாவிலேருந்து அப்படியே உள்ள ஒரு சின்ன கட்டையை வச்சு தள்ளுறாங்க. கேரளா ஸ்பெஷல் குழா புட்டு அவ்வளோ அருமையாக வெளியே வருது. இதுதான் அரிசி புட்டு, நம்ம கேட்ட அரிசி புட்டு வந்துருச்சு. ஓகே அதை கொடுங்க அப்படின்னா இல்லை அதை வாங்கி நான் ஒரு சட்டிக்கில் போட்டு உங்களுக்கு கிண்டி ஸ்பெஷலாக தரோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சட்டிக்கில் போட்டு அதில் 2 ஸ்பூன் நெய்யை ஊற்றினார். நெய்யை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் என்ன போடுறாருன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் போல் சுகர் ஜீனி போடுறாரு. அதுக்கப்புறம் கொஞ்சம் போல் நாட்டு சர்க்கரை 2 கரண்டி நாட்டு சர்க்கரை போடுறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் போல் தேங்காய் பூ போட்டுட்டு அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா ஸ்பெஷலாக நமக்காக ரெடி பண்ணி கொடுத்தாங்க. ஒரு வழியாக கிண்டரெல்லாம் கிண்டி முடிச்சுட்டு அப்படியே ஒரு கரண்டி நிறைய அள்ளி புட்டு எடுத்து அந்த பிளேட்டில் வச்சாரு பாருங்க. பார்க்குறக்கே அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. புட்டு உண்மையிலே பார்க்கும்போது செம்ம வந்து நல்லா வாடையாக இருந்துச்சு. இப்போ புட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப ஹார்டாக இல்லாமல் சாஃப்டாக இருக்கணும், அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கணும். புட்டு வந்து மாவு வந்து உதிரணும், அப்படி தான் அந்த கடையில் புட்டு நல்லா இருந்துச்சு. அப்புறம் ஃபைனலாகவும் கொஞ்சம் போல் நெய்யை விட்டார். அப்படியே ஸ்பூனில் இருந்து சீனி எடுத்து மலைச்சாரல் மாதிரி அப்படி மேலாக தூவி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஃபைனலாகவும் கொஞ்சம் போல் தேங்காய் பூவை கொஞ்சம் போல் தூவி விட்டு அப்படி எங்கள் கையில் கொடுத்தாங்க. உண்மையிலே புட்டு வந்து ரொம்ப சாஃப்டாக ஒரு வழியாக பிளேட்டு கைக்கு வந்துருச்சு. புட்டோட வாசனை என்னை தூக்குச்சு. நான் எப்படா சாப்பிடுவேன் அப்படின்னு வெயிட் பண்ணேன். கேமரா நல்லா புட்டை கிண்டி எடுத்து காட்டுப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாப்புல. நானும் கிண்டி எடுத்து காமிச்சிக்கிட்டு இருந்தேன். ஒரு வழியாக விட்டார். நானும் புட்டு எடுத்து சாப்பிட்டேன். உண்மையிலே அவ்வளோ டேஸ்ட்டு, சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சாஃப்டாகவும் இருந்துச்சு இந்த புட்டு. நெக்ஸ்ட்டு கோதுமை புட்டு சொல்லியிருந்தேன், அதுவும் ரெடி ஆயிடுச்சு. அதுவும் அதே ப்ரிப்ரேஷன் சேம் மாடலேஷனில் அந்த அக்கா வெட்டி கொடுத்தாங்க பிளேட்டில். உண்மையிலே பார்க்குறதுக்கு அதுவும் நல்லா இருந்துச்சு, சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஓகே புட்டை முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் கடை இருக்குது அப்படின்னு சொல்லி திரும்பி பார்த்தா அப்படின்னா இடியாப்பம் ஆவி பறக்க பார்சல் கட்டிக்கிட்டு இருந்தாங்க. சுட வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஓகே இந்த இடியாப்பம் இப்படி தான் இருக்குன்னு டேஸ்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் இடியாப்பம் சைடு திரும்பிட்டோம். அண்ணன் 10 வருஷமாக அந்த கடையை ரன் பண்ணிக்கிட்டு இருக்காராம். அவர் தான் இடியாப்பம் போடுவாராம். இடியாப்பம் வந்து மாவில் தான் இப்போ மேட்டர் இருக்குது அப்படின்னாரு. மாவு வந்து அவ்வளோ சாஃப்டாக இருந்தால் உண்மையிலும் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மாவு அப்படியே புளிஞ்சு விட்டுட்டு அதை அப்படியே இட்லி சட்டிகளை வச்சு அப்படியே சூடாக ஆவி பறக்க எடுத்து அப்படியே ஒவ்வொரு பிளேட்டாக கமுத்து தனித்தனியாக எடுக்கும்போது எங்களுக்கே பார்க்கும்போது அவ்வளோ ஆசையாக இருந்துச்சு. நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா இடியாப்பம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், பார்க்குறதுக்கு அவ்வளோ ருசியாகவும் இருக்குது, பார்த்தாலே சாப்பிடும் போல் இருக்குது. இந்த அமிர்தம் புட்டு அண்ட் இடியாப்பம் ஸ்டால் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெப்பக்குளத்தை ஒட்டியே வந்து தியாகராஜ எஜுகேஷனல் இன்ஸ்டியூட் இருக்கும். அதுக்கு ஆப்போசிட்டில் தான் இவங்க வந்து ஈவினிங் டைமில் ரன் பண்ணுறாங்க. உண்மையில் இந்த கடையில் வந்து செம கூட்டமாக இருக்கும். ஈவினிங் டைமில் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவைப்பட்டால் அந்த கடையில் போயிட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நாங்கள் சொன்னதெல்லாம் கரெக்டாக இல்லையான்னு நீங்களே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இவங்ககிட்ட ஜொமேட்டோ டெலிவரி இருக்குது. நீங்கள் ஜொமேட்டோவில் கூட உங்களுக்கு ஆன்லைனில் ஆர்டர் பண்ணலாம். ஒரு வழியாக திருப்தியாக சாப்பிட்டு எல்லாம் முடிச்சு ரிட்டன் வரும்போது என்னடா இங்கனக்குள்ளே கலராக ஏதோ ஐயா வச்சு விற்றுக்கிட்டு இருக்காரு என்னென்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஜவ்வு மிட்டாயி, 90s கிட்ஸோட ஃபேவரட் ஜவ்வு மிட்டாயி. சரி ஐயா எவ்வளோன்னு கேட்டோம். 10 ரூபாய்க்கு 20 ரூபாய்க்கு எவ்வளோனாலும் கொடுப்போம்ப்பா அப்படின்னு சொன்னார். சரி எங்களுக்கு ஒரு 10 ரூபாய்க்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு 10 ரூபா காசை கொடுத்துட்டு அந்த ஜவ்வு மிட்டாயை வாங்கி சாப்பிட்டு திருப்தியாக கிளம்பியாச்சுங்க.